காலில் தான் அடிபட்டிருக்கு, பொழைச்சிக்கோம்ல. என்னம்மா? இடுப்பு தான் உடஞ்சிச்சு, பின்னாடி கால் சப்பட்டை. அதனால தான் அது பின்னாடி கால் தானே, 2 காலுமேவா? வயிறு ஏதாச்சும் அடிபட்டிருக்குமா? ஆ, அதான் இடுப்பில் தான் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி ஒழுங்கா ஓட்ட கூட மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது? ஏய் இரு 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 போய் பாத்துடா. அவன் நாக்கு வேற வெளியே வருது. கை அந்த தாடையில இப்படி சொரிஞ்சாதான் வலிக்குது பழகுது. பார்த்து, உன்னை கடிச்சிட போகுது. Thank you.